சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். சனிக்கிழமை மேக்ஸிமம் எல்லா ஸ்கூலும் லீவாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரும் ஸ்கூலில் லீவுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல்வேறு மாவட்டங்கள் அவங்களே இப்போ தான் ஸ்கூல் லீவாக சொல்லி விட்டுட்டாங்க. கனமழை காரணமாக 3 மாவட்டங்களுக்கு லீவ் விட்டாங்க. அந்த மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது இல்லாமல் எந்த மாவட்டத்தில் நீங்கள் லீவாக வரப்போகுதுன்னு பார்த்தாலும் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் மீடியா 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் சேனலில் மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த அப்லோட் பண்ண வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகேங்களா? ஓகேப்பா. அந்த 3 மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் உள்ள மாவட்டங்களில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு மிக கனமழை எச்சரிக்கை காரணமாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட் நேற்று நைட்டே விட்டுட்டாங்க. மற்றும் காரைக்கால் புதுச்சேரியில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று முந்தானத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இந்த 3 மாவட்டங்களுக்கு இன்னைய தினம் விடுமுறை. இது இல்லாமல் எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறைன்னு பார்த்தீங்கன்னா கடலூர், திருவள்ளூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழை இப்போ தான் பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த கனமழை காரணமாக இன்றைக்கி வந்து உங்களுக்கு லீவோட அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சனிக்கிழமை இன்றைக்கி எந்த ஸ்கூலில் லீவுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஸ்கூல் லீவ், அந்த ஸ்கூல் லீவுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை மாவட்டத்தில் எத்தனை டிஸ்ட்ரிக்ஸ் லீவுன்னு சொல்லி பார்க்கலாம். மற்றும் கவர்மெண்ட்டே ஒரு சில ஸ்கூல்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபெதர் கிளாஸ் நீங்கள் வைக்கக்கூடாது என்று பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஆட்சியிலே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டம் இல்லை வேறு மாவட்டம் தெரியல. ஐ திங்க் ராமநாதபுரம் மாவட்டம் தான் நினைக்கிறேன். அது இல்லாமல் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் கனமழை பொழிஞ்சிட்டு தான் இருந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? ஸோ டிசம்பர் பார்த்தீங்களா, நவம்பர் 30 இன்றைக்கி தான். அண்டு 1 2 ஸோ டிசம்பர் 1 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக கனமழை சொல்லியிருக்காங்க. சண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ்லேயே போயிடும். மண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கனமழை இருக்குது. இந்த கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ அதெல்லாம் இருக்கட்டும் ப்ரோ. இன்றைக்கி மட்டும் சொல்லுங்கள் அப்புறம் கேட்டிங்கன்னா இப்போ நான் சொன்ன மாவட்டம் தான் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்புகள் இருக்குப்பா. ஸோ இன்னும் 5 to 6 ஒரு செட்டு, அந்த 6 to 7 ஒரு நேரம், அந்த 7 to 8 இந்த 3 நேரத்துக்குள்ள உங்களுக்கு எப்போ வேணால் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரலாமா வந்துச்சுன்னா நம்ம சேனல்ஸ் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் டக்குன்னு வந்துட்டே இருக்கும். ஓகேவா? இதே தொடர்ந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸ் அதுதான் முக்கியம். ஆஃப் எக்ஸாம் தான் உங்களுக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் 1 இன்னும் சரியாக 8 நாட்கள் தான் இருக்குது உங்களுக்கான ஆஃப் எக்ஸாமுக்கு. அதுக்கான இம்பார்ட்டன்ட் நம்ம சேனல்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து எல்லா வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, பயாலஜி, ஜாலஜி, அக்கௌண்டன்சி இந்த மாதிரி 6th to 12th எல்லாத்துக்குமே அப்லோட் பண்ணுவோம்ப்பா. ஆல்ரெடி அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போய் பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு கௌதம் மீடியா 2.0 சேனலும் சரி, அண்ட் நம்மளுக்கு கௌதம் மீடியா மெயின் சேனலும் சரி போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்மளுக்கு வாட்ஸ்அப் சேனல் இருக்குது தெரியுமா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் காமர்ஸ் லிங்க்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணாலும் சரி, நீங்கள் வாட்ஸ்அப்பில் போய்ட்டு சேனலில் போய்ட்டு கௌதம் மீடியா சர்ச் பண்ணால் பார்த்தீங்கன்னா 15,000 ஃபாலோவர்ஸோட ஒரு சேனல் வரும். அதுதான் நம்மளுடைய சேனல். அதில் உங்களுக்கான பிடிஎஃப், இம்பார்ட்டன்ஸ் பிடிஎஃப், வீடியோ லிங்க்லாம் உங்களுக்கு அதில் அனுப்புவேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, தட்ஸ் இட் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எல்லா கமெண்ட்ஸும் நான் கண்டிப்பாக படித்து பார்த்துட்டு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். இன்னும் நம்ம சேனலை எப்படிலாம் டெவலப் பண்ணலாம் சொல்லி ஒரு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஒரு சஜஷன் மாதிரி போடுங்க. ஸோ அதுக்கு மாதிரி நம்ம வீடியோஸ்லாம் மாற்றி கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வீடியோ கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ ரெயின் பார்த்திங்கன்னா அவ்வளோதான். டிசம்பர் 5 முடிஞ்சுது. திரும்பி பார்த்திங்கன்னா மழை வராது. ஸோ போன வருஷம் மேலே இந்த வருஷம் கம்மியாக தான் பெஞ்சிருக்க மழை. பட் நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா கனமழை நடந்து இந்த வருஷம் ரிச்சாக பெய்யுன்னு சொன்னாங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே பெய்யல. ஸோ பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஓகே சில குட்டீஸ், தட்ஸ் இட் நினைக்கிறேன். இந்த டவுட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரெயின் அப்டேட்ஸ் வந்தால் உடனே நம்மளுடைய சேனல்ஸ் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.